எல்லாருக்கும் வணக்கம். விக்கல் அல்லது ஹிக்கப் இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்ன காரணங்களால் விக்கல் வருது? வேகமாக சாப்பிட்றது அல்லது காரமாக சாப்பிட்றது, அதிகமாக பேசுகிறது, சிரிக்கிறது, கார்பனேட்டட் பீவரேஜ் குடிக்கிறது, ஸ்ட்ரெஸ் அல்லது மன அழுத்தம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய GERD, இந்த பிரச்சனைகள்னால கூட விக்கல் வரலாம். விக்கல்னா என்ன? அது எங்கேருந்து எதனால் வருது? நம்முடைய நுரையீரலையும் வயிற்று பகுதியும் பிரிக்கக்கூடிய தசையோட பேர் டயஃப்ரம்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த டயஃப்ரம் தசை இரிட்டேட் ஆகும்போது தன்னிச்சையாக சுருங்கும். இது சுருங்கும்போது என்ன ஆகும்னா வேகமாக காற்று உள்ளே இழுக்கும். வேகமாக காற்று உள்ளே இழுக்கும்போது நம்மளுடைய தொண்டையில் இருக்கக்கூடிய குரல் வளை மூடி, வாய்ஸ் பாக்ஸ், இது என்ன ஆகும்னா டக்குன்னு அப்படி க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகிற சவுண்டு தான் நமக்கு விக்கல் சத்தமாக கேட்குறது. இந்த விக்கல் வந்துச்சு அப்படின்னா பொதுவாக தண்ணி குடிப்பாங்க, சர்க்கரை எடுத்து சாப்பிடுவாங்க, எலுமிச்சம்பழத்தை எடுத்து வாயில் போட்டு கடிப்பாங்க, பேப்பர் பேக்கில் மூச்சு விட்டு பழகுவாங்க, அல்லது மூச்சை கொஞ்சம் நேரம் நிறுத்தி பழகுவாங்க. பொதுவாக இந்த மெத்தட் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணும்போது பெரும்பாலான பேருக்கு விக்கல் நின்றோம். ஆனாலும் ஒரு சிலருக்கு விக்கல் நிற்காது. அப்படின்னா நான் சொல்லித்தரக்கூடிய இந்த டெக்னிக்கையும் சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்களையும் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிங்கனாலே இந்த விக்கல் சரியாயிடும். அந்த டெக்னிக் என்ன அப்படின்னா, நீங்கள் மூச்சை 3 ஸ்டெப்பாக உள்ளே இழுக்கணும். இழுத்துட்டு கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கணும். அதுக்கு பிறகு மெதுவாக ரிலீஸ் பண்ணணும். அது எப்படி 3 ஸ்டெப்பாக இழுக்கிறது, நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன். நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். நார்மலாக நம்ம மூச்சு இழுத்து விடுவோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா மூச்சை 3 ஸ்டெப்பாக இழுக்கிறோம். இடையில எதுவும் விட்டுறக்கூடாது. சரியா பார்த்துக்கங்க. அதே மாதிரி மூச்சு நிறுத்துறது ஒரு 15லேருந்து 20 செகண்ட் நிறுத்திக்கங்க. மெதுவாக விடணும். அவ்வளோதான். இப்போ மூச்சு இழுக்கிறதுக்கு கவனிச்சிக்கங்க. இந்த மாதிரி ஒரு 3 அல்லது 4 பிரெத் எடுத்தாலே இந்த பிரச்சனை இம்மிடியேட்டாக சரியாயிடும். திரும்பவும் கவனிச்சுக்கங்க. ஒரு முறை கூட சொல்லித்தரேன். நிறைய பேருக்கு ஃபஸ்ட் டைம் சொல்லி தந்த சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. பார்த்துக்கங்க. மூச்சு நிறுத்துறது முழுமையாக செஞ்சு காமிக்கும்போது ஒரு 15லேருந்து 20 செகண்ட் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் உடனே உங்களுக்கு செஞ்சு காமிச்சது. நீங்கள் இந்த பிரச்சனை வரும்போது இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். உடனே சரியாயிடும். இந்த மூச்சை இழுத்து நிறுத்தி இது பண்ணும்போது என்ன ஆகுனா, நம்மளோட லங்ஸில் அந்த CO2 லெவல் அதிகமாகும்போது அந்த டயஃப்ரத்தை ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் இதோட டெக்னிக். இதுதான் சயின்ஸ் சொல்லக்கூடியது. சயின்ஸ் இன்னொரு தியரின்னு சொல்லுது. நீங்கள் இந்த மாதிரி மூச்சை இழுக்கும்போது இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரீனிக் நர்வில் நம்ம இன்னும் ஒரு டென்ஷன் அல்லது கன்ட்ராக்ஷனை கொடுக்குறோம். ஹைப்பர் கன்ட்ராக்ஷன் சொல்லக்கூடியது. அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்தில் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த டெக்னிக்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே பெரும்பாலும் விக்கல்ங்கிறது இம்மிடியேட்டாகவே ஸ்டாப் ஆகிடும். ஒரு சிலருக்கு வேறு சில பிரச்சனைகள்னால இது உடனே சரியாகாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு உதவக்கூடிய சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸையும் சொல்லித்தரேன். அதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. முதல் பாயிண்ட் ST13ங்கிற பாயிண்ட்டு உங்களுடைய நிப்பிள் லைனுக்கு நேராக உங்களுடைய கார் எலும்புன்னு சொல்லக்கூடிய இந்த கிளாவிக்கில் சென்டர் பாயிண்ட்டு உங்களோட நிப்பிள்லேருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த கிளாவிக்கல் எலும்பை தொடக்கூடியது. தொடும்போது தொட்டு கீழே வரக்கூடியது ஃபஸ்ட்டு ஸ்பேஸ். சரியா? அந்த ஸ்பேஸில் நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா போதும். 2 சைடுமே மசாஜ் பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் இங்கேருந்து இந்த பக்கத்தில் நமக்கு தெரியக்கூடிய நம்முடைய கழுத்துக்கும் தோள்பட்டைக்கு நடுவில் வரக்கூடிய இந்த மசில், இந்த ட்ரப்பீசியஸில் ரொம்ப ஹையஸ்ட் பாயிண்ட்டு. இந்த இடத்துல நீங்கள் அழுத்தினீங்கனாலே பெரும்பாலான பேருக்கு இந்த பாயிண்ட் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும். இந்த இடத்த GB21 சொல்லுவோம். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிங்கனாலுமே உங்களோட விக்கல் சரியாயிடும். அடுத்த பாயிண்ட் நம்முடைய தொண்டைக்குழியில் வரக்கூடிய REN 22ங்கிற பாயிண்ட்டு. இந்த இடத்துலையும் கொஞ்ச நேரம் மைல்டான ஒரு மசாஜ். அடுத்த பாயிண்ட் REN 17ங்கிற பாயிண்ட்டு நம்முடைய நெஞ்சு குழிக்கும் மேலே இந்த எலும்பில் வரும்போது நம்முடைய நெஞ்செலும்பில் நடுவில் பார்த்திங்கன்னா
ஜென்ஸுக்குன்னா அந்த நிப்பிள் லைனுக்கு சென்டராக வரக்கூடியது இந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணிங்கனாலும் இந்த விக்கலை வந்து சரி பண்ண முடியும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக இந்த மெர்ஃபின் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்குள்ளால் ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். நிறைய ஹெல்த் ரிலேட்டடான டாப்பிக்கில் நான் பேசியிருக்கிறேன். அவைகள் நிச்சயமாக உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். நன்றி.